கருவூர் தேவர் திருவிசைப்பா திருக்கீழ்கோட்டூர் மணியம்பலத்தில் பாடப்பெற்றது. பண் பஞ்சமம். சோழ நாட்டில் காவிரிக்கு தென்கரையில் உள்ள 111வது தலம் திருக்கோட்டூர். இது பாடல் பெற்ற தலம். திருத்தருப்பூண்டிக்கு வடமேற்கே சுமார் 13 கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. இதை மேல்கோட்டூர் என்பார்கள். இதற்கு கீழ்ப்பகுதியில் உள்ள சிவாலயமே கீழ்கோட்டூர் ஆகும். ஐராவதத்தின் மணி விழுந்ததால் இதை மணியம்பலம் என்பார்கள். சிவபிரான் திரு நடனம் காட்டிய 64 திரு அம்பலங்களில் இதுவும் ஒன்றாகும். இத்தலத்து இறைவரான அமுதலிங்கேசர் மீது கருவூர் தேவர் பாடிய திருவிசைப்பா காதல் கொண்ட தலைவியின் கூற்றாக அமைந்துள்ளது. தளிர் ஒளி மணி பூம் பதம் சிலம்பு அலம்ப சடை விரித்து அலையெறி கங்கை. தளிர் ஒளி மணி பூம் பதம் சிலம்பு அலம்ப சடை விரித்து அலையெறி கங்கை. தெளிர் ஒளி மணி நீர் திவலை முத்து அரும்பி. தெளிர் ஒளி மணி நீர் திவலை முத்து அரும்பி திருமுகம் மலர்ந்து சொட்டு அட்ட கிளர் ஒளி மணி வண்டு அறை பொழில் பழனம் கழுவும் கம்பலை செய் கீழ்கோட்டூர். கிளர் ஒளி மணி வண்டு அறை பொழில் பழனம் கழுவும் கம்பலை செய் வளர் ஒளி மணி அம்பலத்து உள் நின்று ஆடும் மைந்தன் என் மனம் கலந்தானே. தளிர்போல் ஒளிவிடும் பாதங்களில் மாணிக்கச் சிலம்புகள் ஒலிக்கின்றன. விரிந்த சடையில் அலை வீசும் கங்கையின் தெளிவான ஒளிமிக்க தண்ணீர் திவலை முத்து முத்தாக அரும்பி திருமுகத்தில் மலர்ந்து சொட்டு சொட்டாக விடுகிறது. ஒளிமிக்க நீலமணி போன்ற வண்டுகள் சோலைகளிலும் வயல்களிலும் மிகுந்த ஆரவாரம் செய்யும் திருக்கீழ்கோட்டூர் தலத்தில் ஒளி வளரும் மணியம்பலம் என்ற திருக்கோயிலில் நின்று நடனமாடும் சிவபெருமான் என் மனத்தோடு கலந்து விட்டான். துண்டவெண் பிறையும் படர் சடை முழுக்கும் சுழியமும் சூலமும் நீல. துண்டவெண் பிறையும் படர் சடை முழுக்கும் சுழியமும் சூலமும் நீல கண்டமும் குழையும் பவளவாய் இதழும் கண்ணுதல் திலகமும் காட்டி கெண்டையும் கயலும் புகழும் நீர் பழனம் கெழுவும் கம்பலை செய் கீழ்கோட்டூர் வண்டு அரைமணி அம்பலத்து உள் நின்று ஆடும் மைந்தன் என் மனம் கலந்தானே. சிவபெருமான் ஒற்றைக் கலையாகிய வெள்ளிய பிறை சந்திரனையும் படர்ந்து கட்டப்பட்ட சடையையும் உச்சிக் கொண்டையையும் முத்தலை சூலத்தையும் திருநீல கண்டத்தையும் காதில் அணிந்த குளையையும்
பவளம் போன்ற வாய் இதழ்களையும் நெற்றிக் கண்ணில் அழகிய பொட்டையும் காட்டினான். சேல் மீனும் கயல் மீனும் குதிக்கின்ற நீரை உடைய வயல்கள் தோறும் உடத்தியர் ஆரவாரம் செய்யும் கீழ்கோட்டூர் எனும் தலத்தில் வண்டுகள் ஒலிக்கும் மணியம்பலத் திருக்கோயிலில் நின்று ஆடும் வலிமைமிக்க பெருமான் என் மனத்தோடு கலந்து விட்டான். திருநுதல் விழியும் பவளவாய் இதழும் திலகமும் உடையவன் சடைமேல். திருநுதல் விழியும் பவளவாய் இதழும் திலகமும் உடையவன் சடைமேல். திருநுதல் விழியும் பவளவாய் இதழும் திலகமும் உடையவன் சடைமேல். புரிதரு மலரின் தாது நின்று ஊத போய் வரும் தும்பிகாள். புரிதரு மலரின் தாது நின்று ஊத போய் வரும் தும்பிகாள். இங்கே கிரிதவள் மூகிலில் கீழ்த்தவள் மாடம். கிரிதவள் மூகிலின் கீழ்த்தவள் மாடம் எழுவும் கம்பலை செய் கீழ்கோட்டூர். கிரிதவள் மூகிலின் கீழ் தவள் மாடம் எழுவும் கம்பலை செய் கீழ்கோட்டூர். வருதிரள் மணி அம்பலவனை கண்டு வரும் திரள் மணி அம்பலவனை கண்டு என் மனத்தையும் கொண்டு போதுமினே. என் மனத்தையும் கொண்டு போதுமினே. அழகான நெற்றிக் கண்ணையும் பவளம் போன்ற வாயிலுள்ள உதடுகளையும் நெற்றிப் பொட்டையும் கொண்டு திகழும் நம்மை உடையவனாகிய சிவபெருமான் சடைமுடியின் மேல் உங்களுக்கு விருப்பமான மலர்களில் அமர்ந்து அவற்றின் மகரந்தப் பொடிகள் விழும்படி ஊதுவதற்காக போய் வரும் வண்டுகளே. மலைகளின் மேல் மேகம் தவள, மேகத்தின் கீழ் மாளிகை தவள, மக்கள் இன்பமுடன் மகிழ்ச்சி ஆரவாரம் செய்யும் திருக்கீழ்கோட்டூரில் திகழும் ஒளிமிக்க மணியம்பலத்தில் ஆடும் பெருமானைக் காணும் பொழுது என் மனத்தையும் அவன்பால் கொண்டு செல்லுங்கள். தெள்ளு நீரவன் நீரு என் உடல் விரும்பும் என் உடல் அவன் நீரு விரும்பும் செவி அவன் அறிவு நூல் கேட்கும் மெல்லவே அவன் பேர் விளம்பும் வாய் வாய் மெல்லவே அவன் பேர் விளம்பும் கண்கள்
கண்கள் விமானமே நோக்கி விமானமே கண்கள் நோக்கி உயிர்க்கும் கிள்ளை பூம்பொதும்பில் கொஞ்சி மாம் பொழிற்கே கெழுவும் கம்பலை கீழ்கோட்டூர் வள்ளலே வள்ளலே மணி அம்பலத்து உள் நின்று ஆடும் மைந்தனே என்னும் என் மனனே தெளிந்த நீரணிந்த சிவபெருமான் திருநீற்றை என் உடம்பு விரும்புகிறது. என் காதுகள் அவனைப் பற்றிய ஞான நூற்களையே கேட்கின்றன. என் வாய் மெதுவாக அவன் திருநாமம் அஞ்செழுத்தும் செப்புகிறது. என் கண்கள் அவன் திருக்கோயில் விமானத்தையே நோக்குகின்றன. பெருமூச்சு உண்டாகிறது. கிளிகள் அழகிய மரச்செருவிகளில் கொஞ்சி விளையாடி மாஞ்சோலையை அடைய ஆரவாரிக்கும் கீழ்கோட்டூர் வள்ளலே, மணியம்பலத்தில் ஆடும் வலிமை உடையவனே என்று என் மனம் அவனையே நினைந்து நைகிறது. தோழியாம் செய்த தொழில் என் தோழியாம் செய்த தொழில் என் எம்பெருமான் துணை மலர் சேவடி காண்பான் ஊழிதோர் ஊழி உணர்ந்து உளம் கசிந்து ஊழிதோர் ஊழி உணர்ந்து உளம் கசிந்து நெக்கு நைந்து உளம் கரைந்து உருகும் கேழலும் புள்ளும் ஆகி நின்று இருவர் கெழுவும் கம்பலை கீழ்கோட்டூர் கேழலும் புள்ளும் ஆகி நின்று இருவர் கெழுவும் கம்பலை கீழ்கோட்டூர் வாழிய மணி அம்பலவனை காண்பான் வாழிய மணி அம்பலவனை காண்பான் மயங்கவும் மால் ஒழியோமே தோழி, நாம் என்ன செயல் செய்தோம்? எம்பெருமானுடைய 2 செந்தாமரை திருவடிகளை காண்பதற்காக அநேக ஊழிக்காலங்களாக உணர்ந்து உள்ளம் கசிந்து நைந்து கரைந்து உருகக்கூடிய பன்றியும் அன்னமுமாக வடிவெடுத்த திருமாலும் பிரமனும் அவரை காணமாட்டாமல் தவித்தார்களே. நம்மால் காண முடியுமா? தோழி, நாம் என்ன செயல் செய்தோம்? ஆரவாரமிக்க கீழ்கோட்டூரில் நாம் வாழ்வதற்காக மணியம்பலத்தில் ஆடும் பெருமானை காண்பதற்காக நாம் அறிவு மயங்கி காதல் மயக்கம் ஒழியாமல் நிற்கிறோமே. நம் செயல் என்ன? இது
தோழியிடம் தலைவி கூறுவது போல் அமைந்த பாடல். என் செய்கோம் தோழி தோழி என் செய்கோம் தோழி தோழி நீ துணையாய் இரவு போம் பகல் வரும் ஆகில் அஞ்சலோ என்னான் ஆழியும் திரையும் அலமருமாறு கண்டு அயர்வன் கிஞ்சுக மணிவாய் அறிவயர் தேருவில் கெழுவும் கம்பலை செய் கீழ்கோட்டூர் மஞ்சு அணி மணி அம்பலவோ என்று மயங்குவன் மாலை அம்பொழுதே மயங்குவன் அம்பலவோ என்று மயங்குவன் மாலை அம்பொழுதே. தோழி, நம்மால் வேறு என்ன செய்ய முடியும்? தோழியாகிய நீ துணையாயிருப்பதால் இரவு காலம் ஒருவாறு கழிகிறது. பிறகு பகல் வரும்பொழுது நம் தலைவனாகிய சிவபெருமான் அஞ்சாதே என்று சொல்ல மாட்டான். கடலும் அலைகளும் என்னை கலங்க வைக்க நான் தளர்ந்து போகிறேன். முருக்கம்பூவை போன்ற சிவந்த அழகான வாயினை உடைய பெண்கள் விளையாடி ஆரவாரம் செய்யும் கீழ்கோட்டூர் என்னும் திருத்தலத்தில் மேகங்கள் தங்கும் மணியம்பலவனே என்று அவனை அழைத்து மாலை காலத்தில் நான் மயங்கி நிற்கிறேன். தழைதவள் முழுப்பும் தவள நீற்று ஒளியும் சங்கமும் சகடையின் முழக்கும் தழைதவள் முழுப்பும் தவள நீற்று ஒளியும் சங்கமும் சகடையின் முழக்கும் குழைதவள் செவியும் குளிர் சடைத்தண்டும் குண்டையும் குழாம் கொடு கிழைதவள் கனகம் பொழியும் நீர் பழனம் கெழுவும் கம்பலை செய் கீழ்கோட்டூர் மழைதவள் மணி அம்பலத்து உள் நின்று ஆடும் மைந்தர்தம் வாழ்வு போன்றதுவே. வில்வம் அணிந்த திருமுடியும் வெண்மையான திருநீற்றின் ஒளியும் அந்த ஒளியில் தெரியக்கூடிய சிறப்பும் சங்கொலியும் சகடை என்ற இசைக்கருவியின் ஒளியும் குழையணிந்த திருச்செவிகளும் குளிர்ந்த செஞ்சடை கற்றையும் இடபமும் என் கண்ணுக்கு எப்படி தோன்றுகின்றன தெரியுமா? திரள் திரளாகத் தோன்றி ஒளி வீசும் பொன்கொடிகளை தாங்கிய நீர்வளமிக்க வயல்களில் உழவர்கள் ஆரவாரம் செய்யும் கீழ்கோட்டூர் தலத்தில் மேகங்கள் தவழ்கின்ற மணியம்பலத்தில் நடனமாடும் வலிமைமிக்க சிவபெருமானால் வாழ்வு பெற்ற சிவஞான செல்வங்களாக இவைகளெல்லாம் தெரிகின்றன. தன்னக மழலை தன்னக மழலை சிலம்பொடு சதங்கை தமருகம் திருவடி திருநீரு தன்னக மழலை சிலம்பொடு
சதங்கை அமருகம் திருவடி திருநீரு தன்னக மழலை சிலம்பொடு சதங்கை தமருகம் திருவடி திருநீரு இன்னகை மழலை கங்கை கொங்கு இதழி இளம்பிறை குழைவளர் இளமான் கிண்ணரம் முழவம் கிண்ணரம் முழவம் மழலை யாழ் வீணை கிண்ணரம் முழவம் மழலை யாழ் வீணை கெழுவும் கம்பலை கீழ்கோட்டூர் கிண்ணரம் முழவம் மழலை யாழ் வீணை கெழுவும் கம்பலை கீழ்கோட்டூர் மன்னவன் மணி அம்பலத்து உள் நின்று ஆடும் மைந்தன் என் மனத்து உள் வைத்தனனே தன் அருளை வெளிப்படுத்தும் மெல்லிய ஒலியை உடைய பாதச் சிலம்பு, கால் சதங்கை, உடுக்கை, திருவடிகள், திருவண்ணீர், இனிய குமிழ் சிரிப்பு, மழலை மொழி பேசும் கங்கை, கோங்கு மலர், கொன்றை, இளைய பிறைச்சந்திரன், காதில் அணிந்த குலை, என்றும் வளரும் இளமான் ஆகிய இவை அனைத்தையும் என் மனத்துள்ளே இருக்கச் செய்தவன் யார் தெரியுமா? கிண்ணரவாத்தியம், மத்தளம், மெல்லிய ஓசை தரும் யாழ், வீணை ஆகியவை இடையறாது ஒலிக்கின்ற கீழ்கோட்டூரில் மன்னவன் மணியம்பலத்தில் ஆடும் வல்லவன் அவனே இவற்றையெல்லாம் என் மனத்தில் நிலைக்கச் செய்து விட்டான். யாது நீ நினைவது எவரையாம் உடையது எவர்களும் யாவையும் தானாய். யாது நீ நினைவது எவரையாம் உடையது எவர்களும் யாவையும் தானாய். பாதுகை மழலை சிலம்பொடு புகுந்து பாதுகை மழலை சிலம்பொடு புகுந்து என் பனிமலர் கண்ணுள் நின்று அகலான் பனிமலர் கண்ணுள் நின்று அகலான் கேதகை நிழலை குருகன மருவே கெண்டைகள் வேறுவு கீழ்கோட்டு மாதவன் மணி அம்பலத்து உள் நின்று ஆடும் மைந்தன் என் மனம் புகுந்தானே. என் மனமே, சிவபிரான் திருவருளைத் தவிர வேறு எதை நீ நினைக்க முடியும்? அவனைத் தவிர வேறு யார் நமக்கு உடையவர்? எல்லா உயிர்களும் எல்லா பொருட்களும் தானே ஆகி நிற்பவன். பாதக்குரடு, மெல்லொலி தரும் சிலம்பு இவற்றுடன் புகுந்து தாமரை மலர் போன்ற என் கண்ணுக்குள் அகலாமல் நிற்கிறான். தாழம்பூவின் நிழலைப் பார்த்து நீர்ப்பறவை என்று அஞ்சி கெண்டை மீன்கள் ஓடுகின்ற கீழ்கோட்டூரில்
பெருந்தவக் கோலம் கொண்டு மணியம்பலத்துள் நின்று ஆடும் வல்லமை மிக்கவன் என் மனத்தில் புகுந்து விட்டான். இனி அவனைத் தவிர யாரை நினைக்க முடியும்? அந்தி போல் உருவும் அந்தியில் பிறை சேர் அழகிய சடையும் வெண்ணீரும் அந்தி போல் உருவும் அந்தியில் பிறை சேர் அழகிய சடையும் வெண்ணீரும் சிந்தையால் நினையில் சிந்தையும் காணேன் செய்வது என் தெளிபுனல் அலங்கல் கெந்தியாவுகளும் தெளிபுனல் அலங்கல் கெந்தியாவுகளும் கெண்டை புண்டரீகம் கிழிக்கும் தன்பனைசை கீழ்கோட்டு புண்டரீகம் கிழிக்கும் தன்பனைசை கீழ்கோட்டு வந்த நாள் மணி அம்பலத்து உள் நின்று ஆடும் மைந்தனே அறியும் என் மனமே அந்தி நேர செவ்வானம் போன்ற திருமேனியையும் மாலை நேர பிறைச்சந்திரன் சேர்ந்த அழகான சடையையும் வெண்ணீற்றையும் மனத்தால் நினைக்க எண்ணுகிறேன், முடியவில்லை. மனம் அவன்பால் சென்று விட்டது, அதை காணவில்லை. என்ன செய்வேன்? தெளிந்த நீரில் குதிக்கின்ற கெண்டை மீன்கள் தாமரைப் பூக்களை கிழிக்கின்ற குளிர்ந்த வயல்கள் சூழ்ந்த கீழ்கோட்டூர் என்னும் திருத்தலத்தில் வந்த நாள் முதல் இந்த நாள் வரை மணியம்பலத்துள் நின்று ஆடும் வலிமைமிக்க சிவபிரான் என் மனத்தை அறியமாட்டானா? கித்தி நின்று ஆடும் அறிவயர் தெருவில் கித்தி நின்று ஆடும் அறிவயர் தெருவில் கெழுவும் கம்பலை செய் கீழ்கோட்டூர் கித்தி நின்று ஆடும் அறிவயர் தெருவில் கித்தி நின்று ஆடும் அறிவயர் தெருவில் கெழுவும் கம்பலை செய் கீழ்கோட்டூர் மத்தனை மணி அம்பலத்து உள் நின்று ஆடும் மைந்தனை ஆரணம் பீதற்றும் பித்தனேன் மொழிந்த மணிநடு